ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு பிர்லாஸ் பார்வை. இதுக்கு முன்னாடி வீடியோவில் பெங்களூரில் கோரமங்கலாவில் இருக்கிற ஆட்டோ பிளானட் அப்படிங்கிற ஒரு இடத்துல கார் ஆடியோவில் என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிறத ரொம்ப டெக்னிக்கலாக நம்ம வந்து பார்த்துருந்தோம். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நிறைய கஸ்டமர்ஸோட ஃபீட்பேக் அப்படின்னு சொல்லலாம், இல்லைன்னா அந்த கஸ்டமர்ஸுமே வந்து ரொம்ப டெக்னிக்கலாக எக்ஸ்பர்ட்டாகவே இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும். அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத ரொம்ப கரெக்டாக வந்து கேட்டு பண்ணி இருக்காங்க. ஸோ அவங்களோட டிஸ்கஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அவங்க என்ன கேட்டாங்க, என்ன கிடைச்சது, அவங்க எப்படி சாட்டிஸ்ஃபை ஆனாங்க, அந்த கம்ப்ளீட் ஸ்டோரி வந்து இந்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எஃபோர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் சார். Hi sir. உங்களோட நேம்? Pradeep. Murali. My name is Aditya. Jagannathan. Venkat. I am Vinay. சார், ஆடியோ அப்படிங்கிறது நம்மளோட லைஃப்பில் எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்க்குறீங்க? இன்னொன்று, உங்களோட ஆடியோவோட ஜேர்னி, லைக் எவ்வளோ வருஷமாக இந்த மாதிரி ஒரு ஆடியோ அப்கிரேட் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கள். ஓகே. ஸோ ஆடியோங்கிறது ஆல்மோஸ்ட் எல்லாருமே கேட்போம். என்னோட ஆடியோ ஜேர்னி எப்போ ஸ்டார்ட் ஆச்சுன்னா ஸ்கூல் டேஸ்லேருந்து. ஸோ சிஸ்டம் வாங்கினப்ப ஸ்பீக்கர்ஸ் வரும். ஸ்பீக்கர்ஸோட நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சப்வூஃபர் வச்சு கரெக்ட் 2 ஸ்பீக்கர் ஒரு சப்வூஃபர் அவ்வளோதான் இருக்கும். அப்போ அதில் வந்து பாட்டு கேட்குறதுக்கும் ஒரு ரேடியோவில் பாட்டு கேட்குறதுக்கும் இல்லாட்டி ஒரு வாக்மேனில் பாட்டு கேட்குறதுக்கும் நல்ல டிஃபரன்ஸ். That's definitely one of my hobbies. I have a very good collection of headphones, headphone amplifiers. I have a nice home theater at home. The challenge is most of the time I wouldn't be at home. I started off with it sometime in 99. So I bought an 800 Maruti 800 at that time. ஓகே. That was the initial car that I started. From that time onwards, I've been doing it with Auto Planet. A certain type of music should sound this way. எஸ். So anything that was below that was something which never excited me. Because I mean, you mean to say like you already fixed the benchmark? Yes, the benchmark was already set for me. Okay. Thanks to my brother growing up, whatever he had set up, and his setup were, always a little higher than what you find everywhere else. ஆடியோவில் எப்போதுமே இன்ட்ரெஸ்ட் இருந்தது எனக்கு. ரைட் பிஃபோர் காலேஜ் டேஸில் வந்து வீட்டில் உட்காந்து கேட்குறது, அந்த மாதிரி வித் ஸ்டீரியோ சிஸ்டம் நிறைய இன்ட்ரெஸ்ட் எப்போதுமே இருந்தது. I've always looked for something that is not typically loud, but it is high on clarity. Car audio is it's part of driving the car experience. Without a good audio, I don't feel happy driving a car. Great. That was the initial car that I started. From that time onwards, I've been doing it with Auto Planet. Car audio and நம்ம பேசும்போது there are a lot of benefits that we try having within car audio. So first thing, ஒரு stress buster இருக்கலாம் உங்களுக்கு. You are driving in traffic, ஒரு அந்த மாதிரி ஒரு சிட்டியில் இருக்கீங்க நீங்கள். So the first companion that you might have is your audio. So audio இருக்கும்போது probably you don't even feel the distance that you have traveled. And my preference in terms of, or choice in terms of quality of sound is something which has been very sensitive. So அதனால எப்பவுமே upgradation பண்ணிட்டே இருந்திருக்கேன். And as you know, from small car, then I moved into Santro, from Santro to Opel Corsa, அப்புறமா 2 Corsa, then Skoda, அதுக்கு முன்னாடி Swift. So then now I changed to ஃபஸ்ட்டு வந்து நான் உள்ளே வரும்போது எனக்கு வந்து ஃபஸ்ட் டைம் டிவி 3 வரும்போது எனக்கு வந்து ஆடியோ பற்றி எதுவுமே தெரியாது. ஸோ எனக்கு வந்து பேசிக்ஸ் யாரும் எக்ஸ்பிளைன் பண்ணணும். ஸோ அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணாங்க பேசிக்ஸ் எனக்கு. அப்போ என்னெல்லாம் பிராண்ட் இருக்குன்னு சொன்னாங்க. ஓகே. ஸோ ஐ காட் டு நோ த பேசிக் நாலேஜ் ஃப்ரம் தம். ஏன்னா நானாக கற்றுக்கிட்டேன்னு சொன்னால் நல்லா இருக்காது. ஐ லேர்ன் ஃப்ரம் தம் பேசிக் நாலேஜ். That is when my brother suggested me of Auto Planet. So that's when I had heard the setup on his car, on the XUV. That was the stage 1 setup that was done. And that itself was so good that I decided to go with it. ஃபுல்லாக எனக்கு ஞாபகம் இல்லை. I think it was a Sony system with proper speakers in the back. பின்னாடி 2 ஸ்பீக்கர் இருந்தது. ஃப்ரண்ட்லலாம் எதுவும் ஸ்பீக்கர் கிடையாது. ஜஸ்ட் ஆடியோ. மோஸ்ட் ஆஃப் த ஆடியோ வாஸ் கமிங் ஃப்ரம் த பேக். அப்படி தான் முதல்ல பாட்டெல்லாம் கேட்டுட்டு இருந்தேன். And music is the one thing that makes that journey pleasant. Correct. So it's very very important for me in that sense. இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எப்படி ஆகிட்டு இருக்குன்னா, ஸோ சிட்டிக்காக ஒரு கார், லாங் டிரைவுக்கான ஒரு கார், ஸோ அது ஃபேமிலி கார் என்று சொல்கிறாங்க. ஸோ வென் யூ ஆர் மூவிங் அவுட் with family, so the first point of addressing is creating a vibe within the car. So creating a vibe as in உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு டிஸ்டன்ஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணால் கூட அந்த ஒரு டிஸ்டன்ஸ் கலப்பு தெரியாமல் இருக்கிறதுக்கு ஆடியோ இஸ் ஒன் ஆஃப் யுவர் கம்பேனியன்ஸ். When I bought this car, I had also bought Thar, and I bought some amplifiers and speakers for Thar.
but I couldn't put it in the Thar because of space constraint. In an off-road vehicle, this much premium audio. So, will you? I mean, do you think it is worth spending money on audio? Why not? I mean, who says a off-road vehicle can't have a good audio setup? பாட்டு கேட்டு போவீங்க, நிறையா லாங் ட்ரைவ் போவீங்க, தனியாக போவீங்க, தூக்கம் வரக்கூடாது, எனக்கு வந்து ஃபோக்கஸ்டாக வண்டி ஓட்டணும், அதுக்கு வந்து சம்திங் இஃப் ஐ ஹியர் எனக்கு வந்து ஒரு நல்ல கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும் அப்படின்னா யூ கேன் இன்வெஸ்ட் இன் ஆடியோ. இப்போ வந்து யூஆர் பிஸ்னஸ் பர்சன், நீங்கள் வந்து பாதி நேரம் ஃபோனில் வந்து பேசிகிட்டே தான் போவீங்க, அப்படின்னா உங்களுக்கு வந்து நாட் ஒர்த் ஸ்பெண்டிங் தட் மச் மணி ஆன் ஆடியோ. I enjoy it on a daily basis. So every time I sit in the car, that's the one thing that makes my journey the most, pleasant experience. Okay. So I completely enjoy, just feel it's justified to spend the kind of money. Super. அதில் I have never been price conscious in the sense எனக்கு வந்து best of quality வேணும். At the same time I don't want to overspend just for the sake of spending. Exactly. I want what my optimum requirement is. Based on that I have chosen the system. So I think in the present one I have spent close to around 7.5 lakhs on that, which is typically even to my friends or relatives, whoever I share, they themselves are surprised. ப்ராப்பரான செட்டப் பண்ணியிருக்கிற ஒரு கார் ஆடியோ நீங்கள் கேட்டிங்கன்னா ப்ராபப்ளி யூ வுட் ஹாவ் எக்ஸ்பீரியன்சஸ். ஒரு கான்சர்ட்டில் நீங்கள் கேட்டிருக்கலாம், ஒரு லைவ் பர்ஃபார்மன்ஸில் நீங்கள் பாட்டு கேட்டிருக்கலாம். ப்ராப்பர்லி இன்ஸ்டால்ட், டியூன்ட் அண்ட் மெயின்டைனிங் யோர் பர்செப்ஷன் வித்தின் த கார், அந்த மாதிரி ஒரு செட்டப் நம்ம பண்ணியிருந்தோம்னா, ஸோ இந்த மல்டிபிள் அரீனாஸில் நீங்கள் என்ன கேட்டிருப்பீங்கோ அது காருக்குள்ளே கொண்டு வரலாம். இந்த ஸ்டேஜிங் அப்படிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட்டாக வந்து பார்க்குறாங்க. இன்ஃபேக்ட் அவங்க வந்து எம்மாவோட ஈவெண்ட்டில் அவார்ட்ஸும் வந்து மெயினாக அதுக்கு தான் வின் பண்ணியிருந்தாங்க. அப்போ அந்த ஸ்டேஜிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அதை உங்களால் ஃபீல் பண்ண முடியுதா அந்த அவங்க சொல்கிற அந்த ஸ்டேஜிங் அப்படிங்கிற விஷயம்? ஸ்டேஜிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு என்ன கேட்டால். நான் வந்து 1 to 3 கார்ஸ் 3 கார்லையும் இன்ஸ்டால் பண்ணியிருக்கேன். 3 கார்லையும் டிஃப்ரெண்ட் ஸ்டேஜிங் இருந்திருக்கு. ஏன்னா ஒவ்வொரு காரும் ஒவ்வொரு டைப்பு ஸ்டேஜிங் வந்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணலாம். அதே மாதிரி வந்து உங்களோட ஸ்பீக்கர் குவாலிட்டி, ஆம்ப்ளிஃபையர் குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஸ்டேஜிங் பண்ணும்போது யூ வில் கெட் a better output as well. What happened, it was fantastic. The phase, whatever I did in phase 1 with the sub upgrade to Alpine subs, I have dual Alpine subs in this. It sounded very good, served me very well for more than a year. And as I said, you can only upgrade. So my cousin bought a Jimny and he went for a 3-way setup here. So that's when I felt fine, I should upgrade. This was more than almost 1.5 years since the initial upgrade was done. So this is the first time Fabiaல செட் பண்ணும்போது I could get a clear center stage. Frontல 2 channel separation with Pioneer with 2 amplifiers. One was for subwoofer, the other was for the front 4 speakers. So that was like totally different for me. Multiple age groups, people, obviously the one thing that connects everybody here is audio. வயசானவங்க ஆடியோ கேட்குறாங்க, குழந்தைங்க ஆடியோ கேட்குறாங்க, ஒரு மிட் ஏஜ் ஆள் கூட ஆடியோ கேட்குறாங்க. ஸோ கனெக்ஷன் என்ன? ஒரு சின்ன பசங்களுக்கு ப்ராபப்ளி தே மைட் வாண்ட் டு ஹியர் அவுட் டு ஹவுஸ் மியூசிக், கொஞ்சம் பீட் இருக்கிற சாங் கேட்க விருப்பப்படுவாங்க. மிட் ஏஜ் ஆள் ப்ராப்ளி அ கான்சர்ட், ஒரு ஏஆர் ரஹ்மான் தீமுக்கு போகிறாங்க, ஒரு கான்சர்ட்டுக்கு போகிறாங்க, அதில் என்ன ஃபீல் கிடைக்கும்னு எதிர்பார்ப்பாங்க. ஸோ கொஞ்சம் வயசானவங்க ப்ராபப்ளி தே வாண்ட் டு ரன் டவுன் டு அ கர்நாடிக் மியூசிக், ஒரு அரங்கேற்றம், அதில் என்ன ஒரு ஃபீல் இருக்குது அல்லது எதிர்பார்ப்பாங்க. தீஸ் ஆர் ஆல் யுவர் லைவ் பர்ஃபார்மன்ஸ். இந்த லைவ் பர்ஃபார்மன்ஸ் ஒரே இடத்துல கன்சாலிடேட்டடாக கொடுக்கணுன்னு தான் is our motive. That is why we say turning cars into concerts. Autoplanet is here doing that for you. So I think Autoplanetல நீங்கள் வந்து ஒரு செகண்ட் ஜென்ரேஷனே நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொல்லலாம், ரைட்? அவங்க அப்பா கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கீங்க, இப்போ ஒரு பையன் கிட்ட ஒர்க் பண்ணுறீங்க. ஸோ நீங்கள் பையனோட ஸ்டஃப் அப்படிங்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? எனக்கு என்ன வேணும் அப்படின்னு நான் கேட்டு வாங்கிட்டு இருந்தேன். கார்த்திக் வந்ததுக்கப்புறமா he used to suggest to me what are the different varieties, ranges that we can look at in terms of variants in terms of sounding. What I'd like to highlight is the professionalism of Karthik. எனக்கு முன்னாடி தெரியும் போதெல்லாம் Karthik was a school student and then he got into engineering. I didn't expect he'll get into this field at all. But I was surprised he came back. But I think he brought in a lot of changes. Not only him, even before, எப்போவுமே வந்து it was not a static place. இங்கே வந்தால் சரி ஒரு சோனி இதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு போங்க அப்படின்ற பிஸ்னஸே இல்லை. ரைட் ஃப்ரம் த பிகினிங் they always explain what kind of systems are available. We at Autoplanet என்ன பண்ணுறோன்னா மல்டிபிள் ப்ரிஃபரன்சஸ் இருக்கலாம் ஆடியோக்கு எல்லாருக்கும். லாட் ஆஃப் சேஞ்சஸ், லாட் ஆஃப் ப்ரிஃபரன்சஸ் இருக்கிற ஒரு சினாரியோ தான் இந்த ஆடியோ ஸ்பெக்ட்ரம். ஸோ இதில் how do we get the closest to how the sound was being reproduced in the studios? That is what we are trying to focus upon. So all our efforts, yes, preferences are respected, at the same time following the audiophile standards.
Auto Planet turning cars into concerts. இப்போ என்னோட கான்ஃபிகரேஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்லேயும் காம்பனண்ட்டு பேக்லேயும் காம்பனண்ட்டு, அப்புறம் வந்து 3-way போட்டிருக்கேன், அப்புறம் ஒரு சென்டர் ஸ்பீக்கர் போட்டிருக்கேன், அதுக்கப்புறம் வந்து ஒரு சப்வூஃபர் போட்டிருக்கேன், அப்புறம் ஒரு டிஎஸ்பி கம் ஆம்ப்ளிஃபையர் இருக்குது, அப்புறம் வந்து ஒரு பிராஸ் ஆம்ப்ளிஃபையர் இருக்குது. ஸோ இன் டர்ம்ஸ் ஆஃப் பிராண்டு பார்த்தீங்கன்னா 2 காம்பனண்ட்டுமே மொரல், மிட்வேவும் மொரல், ஃப்ரண்ட்டில் இருக்க காம்பனண்ட்டும் மிட்வேவும் மொரலில் ஃப்ளாக்ஷிப்பு, பின்னாடி இருக்க மொரல் காம்பனண்ட் வந்து 1 level below ஃப்ளாக்ஷிப்பு, அப்புறம் வந்து சப்வூஃபர் பார்த்தீங்கன்னா ஃபோக்கல் 18 சப்வூஃபர். So we also got some really good amplifiers to go with this. So I have 6 speakers in the front, one subwoofer, and also I have 2 amplifiers set up in the car. He understands my music taste extremely well. Okay. He has done his tune, so that's there in one. I have 4 or 5 presets over here. I can just have the front speakers 3-way playing. I can have the rear along with the front playing. I have an audiophile setup which Karthik has done, which suffices for most users. Okay. And we have also added center speakers here, which sort of widens the sound stage. I have 2 3-ways in the front A-pillar and door, and I have center speakers because this is a fairly broad car. Correct. So with that, I have a very good sound stage, and I'm very content with the setup. 4-way active setup in the car. So there's a high frequency and the mid range, and then the mid bass, and then the extended mid. So the setup is all focused towards the front of the vehicle because I am the only person who drives the car, and for the most part I am sitting alone in the car. So it's more focused for my listening. பிகாஸ் நான் வந்து வீட்டில் பாட்டு கேட்கலன்னா டக்குன்னு வந்து காரில் போய் உட்காந்து ஒரு 1 hour பாட்டு கேட்டுட்டு வருவேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஆடியோ எக்ஸ்பீரியன்ஸ் இஸ் தேர் இன் த கார், which I don't experience anywhere else. So to that extent, it is something which I have always upgraded, and I cherish the relationship. இப்போ இவங்க உங்க கூட எந்த அளவுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க? எனக்கு தெரிஞ்சு கார்த்தியோ சரி குமாரோ சரி ஒரு கஸ்டமர் ஓனர் ரிலேஷன்ஷிப்பு கிடையாது. ஓகேவா? ஸோ மோர் லைக் கைண்ட் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் பிரதர்ஸ் அந்த மாதிரி தான். இப்போ எனக்கு வந்து திடீர்னு நைட்டு 11 மணிக்கு நான் ஒரு பாட்டு கேட்டுட்டு இருப்பேன், இந்த பாட்டு மட்டும் எனக்கு வந்து லைட்டாக இங்கே உதறதுன்னு சொல்லுவேன். ஓகேவா? இமீடியட்டாக வந்து they won't tell okay it's 11 o'clock why are you calling me யாரும் சொன்னது கிடையாது. உங்களுக்கு வந்து நீங்க எதிர்பார்த்தது கிடைச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். கண்டிப்பா. ஹாப்பி லிசனிங். கண்டிப்பா. தேங்க்யூ. உங்களோட டைம் ஒதுக்கி உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணீங்க. ரொம்ப தேங்க்யூ. ஸோ கார் பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா there மல்டிபிள் கன்ஸ்ட்ரெயின்ஸ் இருக்கும். ஸோ ரைட் ஃப்ரம் உங்களோட சீட்டிங் பொசிஷன்லேருந்து இப்போ வர புது கார்ஸ் 99.9% ஆஃப் த நியூ ஏஜ் கார் ஓனர்ஸ் ஸ்டாக் சிஸ்டம் ரீப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்ன பின்ன பார்ப்பாங்க. உங்களோட ட்வீட்டர் பொசிஷன் ஸ்டாக்கில் கொடுத்துட்டு இருப்பாங்க, மீட்டர் பேஸ் ப்ரொவிஷன் ஸ்டாக்கில் வந்துட்டு இருக்கும், சீட்டிங் பொசிஷன் ஆப்வியஸ்லி ஃபிக்ஸ்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன மாதிரி நம்ம ஸ்டேஜ் கொடுக்கணுன்றது இஸ் டோட்லி டிபெண்ட் ஆன் ஹவு வி ஆர் ட்ரைங் டு கேலிப்ரேட் இட். ஸோ இந்த ஆஸ்பெக்ட் how it is being delivered in a controlled environment another is the challenge, and that is what we are trying to talk about the cars. So seating position lock பண்ணான அப்புறம் let it be either the driver seat இல்லனா co-passenger seat ஆ இருக்கலாம். So அந்த primary seat position நம்ம லாக் பண்ணிட்டோம்னா your dashboard is considered as the stage. So இந்த பொசிஷன் இருக்கிறதுனால நம்ம இப்போ புதுசாக வர டெக்னாலஜிஸே டிஎஸ்பிஸ் ஆகட்டும் adequate positioning of the speakers பண்ணுறதுனால we can achieve these imaging onto the center of your dashboard. நிறைய பேர் the myth in the industry what people say that subwoofer எனக்கு வேண்டாம், subwoofer இருக்கிறதுனால I have the disturbing feel, it comes from the rear end, it bangs me from the back. இந்த மாதிரி ஒரு perception எல்லாம் நிறைய பேருக்கு இருக்கும். But that is the wrong myth that is there in the industry. So subwoofer is the supporting element in your respective aspect in the entire configuration. So subwoofer நீங்க கண்ணு மூடிட்டு கேட்கும்போது எந்த ஸ்பீக்கர் எந்த பொசிஷனில் இருக்குதுன்றது நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணக்கூடாது, ஐடென்டிஃபை பண்ண முடியாது. தட் இஸ் ஹவ் இட் இஸ் அ ப்ராப்பர்லி டியூன்டு செட்டப்னு நம்ம சொல்ல வருவோம். ஸோ பின்னாடி இருந்தாலும் சப்வூஃபர் அவனோட ஃபீல் ஷுட் பி ஃபெல்ட் ஆஸ் தோ இட்ஸ் கமிங் ஃப்ரம் த டேஷ்போர்ட். தட் இஸ் அ ப்ராப்பர் இன்ஜினியர்ட் ஆர் அ டியூன்ட் சிஸ்டம் என்று நம்ம சொல்ல வருவோம். அகேன் ஆட்டோ பிளானட் டர்னிங் கார்ஸ் இன்டு கான்செப்ட்ஸ். Auto Planet Bangalore.